Hello guys, welcome to Tech. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா high-end editing and gaming PC build பார்க்க போறோம். So இதோட components நான் கீழே description கொடுக்கிறேன், போய் செக் பண்ணி பாருங்க. So இந்த PC build ஓட காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா nearly 4.5 lakhs வருது. So வாங்க guys, இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இப்போ மதர் போர்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏசஸோட WSX299 சேஜ் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் செல்லிங் மதர் போர்டுன்னு சொல்லலாம். ப்ராசஸர்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்டெல் கோர் i9 யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ் சீரீஸ். ஸோ ரேம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 16 GB ரேம் யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 8 ரேம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டோரேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாம்சங்கோட M.2 யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம 1 TB ஸ்டோரேஜ் 2 யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பவர் சப்ளைன்னு வந்தால் நம்ம வந்து கிராஸியரோட HX 1200 வாட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து கூல் பண்ணுறதுக்கு ஒரு லிக்விட் கூலிங் சிஸ்டம் வேணும்னால நம்ம வந்து கிராஸியரோட H150i ப்ரோ RGB CPU கூலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கிராஃபிக் கார்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம NVIDIAவோட GeForce RTX 2080 Ti யூஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 11 GB DDR-ஓட வருது. ஸோ இப்போ நம்ம பிசி பில்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம இப்போ பிசியை பில்ட் பண்ணியாச்சு. ஸோ நமக்கு மதர் போர்ட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பவர் ஆன் பட்டன் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம அதுலேருந்தே பவர் ஆன் பண்ணலாம். ஸோ நமக்கு கூலர் பார்த்தீங்கன்னா RGB-யை கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நமக்கு என்ன கலர் வேணுமோ நம்ம கஸ்டமாக செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சிபியோட ஓவர்வியூ நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஆடியோ போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரைட்டர் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 USB 3.0 2 2.0 கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பவர் ஆன் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கேஸ் மூடியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு கலராக நல்ல ஒரு ஆசமான பில்டாக நம்ம பண்ணியாச்சு. பூட்டப் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 6 செகண்ட்ஸ்லேயே நமக்கு வந்து ஒரு நல்ல ஸ்பீடு வருது. பெஞ்ச் மார்க்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்கிள் கோரில் 1156 வருது. மல்டி கோரில் பார்த்தீங்கன்னா 14959 வருது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஸோ வேறு நான் என்ன வீடியோ போடணுன்னு கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்கள் அடுத்த வீடியோ பார்க்குற வரைக்கும் பாய்.